ஹாய், ஐம் ஜெனி. நான் திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கேன். என்னோட ஃப்ரெண்டு வந்து ரெஃபர் பண்ணதுனால நான் இங்கே வந்து இந்த இதில் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். இந்த ஒர்க் ஷாப்பில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன் அப்படின்னா, நான் வந்துட்டு ஜஸ்ட் ஓவரால் கிளாஸ் மட்டும் எடுப்பாங்க, பேட்டர்ன் மேக்கிங்லாம் நான் எதிர்பார்க்கல. பட் ரொம்ப அழகாக பேட்டர்ன் மேக்கிங் பண்ணி இந்த ட்ரெஸ் காஸ்ட்யூம் எனக்கு வந்துட்டு இந்த 3 நாளில் டீச் பண்ணி எனக்கு ரெஃபர் பண்ணி அவங்க அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கே பண்ண மாதிரி ஃபிட்டிங்ஸ் கரெக்டாக இருக்குது, ரொம்ப லூஸாக கரெக்டாக. அது நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இங்கே வந்து ஒர்க் ஷாப் நீங்களும் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனிவே ரொம்ப தேங்க்ஸ்.